Hello viewers, welcome back to Day Express channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சிக்கன் நக்கட்ஸ் பார்க்க போறோம். எப்படி செய்யறதுன்னு பாப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு நம்ம இப்போ பாப்போம். சிக்கன் 1/2 kg, bread slices 4, பால் 1 கப், கார்ன்ஃப்ளவர் 1 கப், ஆயில் தேவையான அளவு, சீரகப்பொடி 2 டீஸ்பூன், மிளகுப்பொடி 1 டீஸ்பூன், சோயா சாஸ் 2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்து அதில் 1/2 kg சிக்கனை போட்டுடுங்க. போட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சிக்கனில் சோயா சாஸ், சீரகப்பொடி, மிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 கப் பாலில் 4 துண்டு பிரெட் ஸ்லைசஸை ஊற வச்சிடுங்க. ஊற வச்ச அந்த பிரெட் ஸ்லைசஸை அரைச்ச சிக்கனோடு சேர்ந்து மறுபடியும் அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். அரைச்ச சிக்கனில் ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸை பார்ப்போம். ஒரு பவுலில் 2 முட்டையை ஊற்றி அடித்து எடுத்துக்கோங்க. இன்னொரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நக்கட்ஸை ஃப்ரை பண்ண போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பேன் வச்சுடுங்க. பேன் நல்லா காஞ்சதும் நக்கட்ஸ் பாதி அளவு இருக்கிற வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு கையில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அரைச்ச சிக்கனை பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்து அதை ஸ்கொயர் டைப்பில் செஞ்சுக்கோங்க. அதை கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணணும் ஃபஸ்ட்டு, 2வது எக்கில் டிப் பண்ணி, 3வது பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி போடணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் எக்கில் டிப் பண்ணிட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு இது கார்ன்ஃப்ளவரில் தான் டிப் பண்ணணும். அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி போடணும். அப்போ தான் அது கரெக்டாக செட் ஆகும். கரெக்டான ஷேப்லேயும் இருக்கும், பிரியாமையும் இருக்கும். ஃப்ளேமை ரொம்ப கம்மியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே வேகும், இல்லாட்டி உள்ளே வேகாது, சீக்கிரமாக கருகிடும். கிறிஸ்பியான நக்கட்ஸ் ரெடி. இதை மயோனைஸோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மயோனைஸும் பிரெட் க்ரம்ஸும் எப்படி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயம் ரெண்டையும் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டே எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.